ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். வெல்கம் பேக் டு அரசுவை கிச்சன். நாம் இன்றைக்கி வீடியோவில் இறால் மிளகு குழம்பு ரெசிபியோடு சேர்த்து என்னுடைய ரெய்னி டே எப்படி போச்சு அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இந்த vlog உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக போகும் அப்படின்னு நம்புகிறேன். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த vlog ஒரு வெட்னஸ்டே அன்னைக்கு எடுத்தது. துபாயில் மழை வருது அப்படின்னு சொன்னாலே பார்த்திங்கன்னா ரொம்பவே ஆச்சரியமாக இருக்கும். அதுலேயும் அன்றைக்கி பார்த்திங்கன்னா இடியோட மின்னல் மழை எல்லாமே ஒரே வட்டியாக வந்துச்சு. இது இயற்கையான மழையா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது, ஆர்டிஃபிஷியல் ரெயின் தான். இருந்தாலும் எங்களுக்கு பார்த்திங்கன்னா இது ரொம்பவே பிடிச்ச மாதிரி இருந்தது. நம்ம ஊரில் அடிக்கடி மழை வரும், பார்க்குறதுக்கே ஆசையாக இருக்கும். அடிக்கடி மழை வர்றதுனால மழையோட அருமை தெரியவே தெரியாது. இது செயற்கை மழை தான், இருந்தாலும் இந்த மழையை பார்த்து ரொம்பவே ரசிக்கிற மாதிரி இருந்துச்சு. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 1 hour மாதிரி தான் ஹெவியான மழை பெஞ்சிருக்கும். அதுக்கே என்னோடய ஏரியாவில் பார்த்திங்கன்னா தண்ணிலாம் தேங்கி நிற்க ஆரம்பிச்சிருச்சு. நார்மலாகவே நான் இருக்கிற இடத்த பார்க்குறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் அன்றைக்கி பார்த்திங்கன்னா மழைலாம் பேஞ்சு முடிச்சதுக்கப்புறம் பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்துச்சு. மழை வந்தது ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் எனக்கு ஒரு சங்கடம் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, என்னோட பில்டிங் வந்து கிளாஸ் பில்டிங்கிறதுனால மேலேருந்து தண்ணி வந்து நிறைய சொட்ட ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அஃப்கோர்ஸ் பார்த்திங்கன்னா உள்ளே வர ஆரம்பிச்சிருச்சு தண்ணியெல்லாம். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. ஐயோ க்ளீன் பண்ணுமேன்ட்டு. Five little monkeys jumping on the bed. One fell on the okay, அப்புறம் என்னது இது சொல்லு, என்னது இது? மம்மா கால் டாக்டர் and அது என்ன பாபா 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 மம்மா கால் மம்மா கால் டாக்டர் and டாக்டர்ஸ். ஓகே, டாக்டர் சார் நோ மோர் monkeys. அதுக்குள்ள தண்ணி தான் அடிச்சிருச்சு. குட், வெரி குட். அவன் பாருங்க அந்த பெட்டை வந்து கரெக்டாக போட்டுட்டு அந்த பொசிஷனில், ஓகேவா? அவர் விழுந்தாருன்னா அடிப்படக்கூடாதான். ஸோ அதனால் போட்டுட்டு எவ்வளோ விவரமாக குதிக்கிறான் பாருங்க. அங்கே ஏறக்கூடாது. நம்ம ஹசன் பேபி பார்த்திங்கன்னா ரொம்ப ஜாலியாகவே என்ஜாய் பண்ணி விளையாண்டுட்டு இருந்தார். ஸோ அவருக்கு அந்த ரைம்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். அதில் எப்படி ஆக்ட் பண்ணுவாங்களோ அதே மாதிரியே ஆக்ட் பண்ணி பேசிட்டு அழகாக சிரிச்சிட்டு இருந்தார். ஹசன் பேபி விளையாடுற மூடில் இருக்கிறப்பே பார்த்திங்கன்னா நான் சமைச்சிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சன் உள்ள போய் என்ட்ராகி வெளியே தொடங்க ஆரம்பிச்சிட்டேன். சமைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா எப்பவும் போல் முதல்ல வந்து உலை வச்சு அரிசி போட்டுட்டேன். அடுத்து இன்றைக்கி இறால் மிளகு குழம்பு செய்ய போகிறேன். அதுக்கான ஒரு 1/2 kg இறாலை வந்து சுத்தம் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்க போகிறேன்.
இந்த இறாலை எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கான வீடியோ வந்து இதுக்கு முன்னால் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியாச்சு. இந்த வீடியோவை யாராச்சும் பிகினர்ஸ் பார்க்குறவங்களா இருந்தால் உங்களுக்கு யாருக்காச்சும் அந்த வீடியோ வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மேலே இருக்க ஐ பட்டனில் லிங்க் தரேன், போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இறால் எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி ரெடி பண்ண பிறகு இந்த இறால் குழம்புக்கு தேவையான வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் வந்து கட் பண்ணி ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம், 2 பழமான தக்காளி எடுத்துருக்கேன். இதை வந்து தாளிக்கிறதுக்கு தனியாகவும் அரைக்கிறதுக்கு தனியாகவும் தனித்தனியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ குழம்பு தாளிக்கிறதுக்கு எல்லா பொருளும் ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம குழம்பு தாளிச்சிடலாம். குழம்பு தாளிக்கிறதுக்கு அடுப்பில் வந்து கடாய் வச்சுட்டேன். கடாய் நல்லா சூடு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதில் வந்து நம்ம அரைஞ்சி வச்சுருக்க ஒரு வெங்காயத்தை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் ஆட் பண்ணி ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் நல்லா வெங்காயம் நல்லா செவக்க வதங்குற அளவு நம்ம வெயிட் பண்ணலாம். வெங்காயம் இந்த அளவு நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம இஞ்சி பூண்டு விழுது வந்து ஃப்ளேவருக்காக ஆட் பண்ணிக்க போகிறோம். இஞ்சி பூண்டு விழுது பார்த்திங்கன்னா ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் மாதிரி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை வந்து ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போகிற அளவு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டோட மணம் வர ஆரம்பித்ததுக்கப்புறம் இதில் பார்த்திங்கன்னா நம்ம அரிஞ்சு வச்சுருக்க அரை பழமான தக்காளியை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியோட புளிப்பு வந்து அந்தளவு இதில் தேவையில்லை, அரைக்க போகிறதுனால, அதனால் அரை தக்காளியே போதுமானது. இப்போ தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா மசியே வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம க்ளீன் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்க 1/2 kg மாதிரி வந்து இறாலை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இறாலை ஆட் பண்ணி ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இறால் வந்து அதிகமாக வதங்கிடக்கூடாது. அதிகமாக வதங்கிச்சுன்னா பார்த்திங்கன்னா உங்களுக்கு லப்பர் மாதிரி போயிடும். ஸோ அதனால் கம்மியாகவே நீங்கள் வந்து இதை வதக்கி எடுத்துக்கோங்க. இறால் வதங்கி ரெடி ஆகிறதுக்குள்ளே நாம் இந்த மிளகு குழம்புக்கு தேவையான மசாலா எல்லாத்தையும் வந்து அரைச்சி ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு சின்ன மிக்ஸி ஜாரில் 2 டேபிள் ஸ்பூன் மாதிரி வந்து முழு மிளகு எடுத்திருக்கேன். மிளகு வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. நான் வந்து அதிகமாக இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு 2 டேபிள் ஸ்பூன் மாதிரி எடுத்திருக்கேன். அடுத்து 1 டேபிள் ஸ்பூன் மாதிரி வந்து ஜீரகம் எடுத்திருக்கேன். இப்போது இது ரெண்டுத்தையும் மிக்சியில் ஒரு சுற்றி எடுத்தோன்னா நமக்கு பொடியாயிட்டு வரும். இது எதனால் இப்படி ஃபஸ்ட்டு நம்ம செய்கிறோன்னா நமக்கு மசாலா அரைக்கும் போது திப்பியாக இருக்காமல் நமக்கு பொடியாயிட்டு வரும். அதனால் இந்த மாதிரி பொடியாக ஃபஸ்ட்டு எடுத்துக்கிறோம். அடுத்து இதில் குழம்போட திக்னஸ்க்காக நம்ம தேங்காய் பூ ஆட் பண்ணிக்க போகிறோம். நான் இன்றைக்கி 2லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய் பூ ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைனா வந்து நீங்கள் இதை வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். அதோடு சேர்த்து இதில் வந்து ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் மாதிரி மஞ்சத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மாதிரி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாத்தூளோட காரத்தை கம்மி பண்ணிக்கோங்க, ஏன்னா மிளகுத்தூள் வந்து நம்ம அதிகமாக ஆட் பண்ணதுனால. இப்போது இதில் வந்து தேவையான அளவு தண்ணி கொஞ்சமாக ஆட் பண்ணி மிக்ஸி ஜாரில் விட்டு ஒரு சுற்றி எடுத்தோன்னா நமக்கு வந்து பேஸ்ட் பதத்துக்கு வரும். ஸோ அதை அரைச்சி எடுத்துடலாம். இப்போது எல்லாத்தையும் அரைச்சாச்சு. இந்த அளவு நரன் பதத்துக்கு வரும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக இதில் பார்த்தீங்கன்னா நம்ம அரிஞ்சு வச்சுருக்க அரை தக்காளி, அரை பெரிய வெங்காயம், இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணி எகெயின் வந்து மூடி போட்டு மிக்சியில் விட்டு நல்லா பட்டான பதத்துக்கு அரைச்சி எடுத்தோன்னா நமக்கு பார்த்திங்கன்னா இந்த அளவு நல்லா பேஸ்டான பதத்துக்கு வரும். இதோட பதம் வந்து நல்லா நரன் இல்லாமல் பட்டாவும் இல்லாமல் மீடியமாக இருக்கணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இறால் வந்து நல்லா வதங்கிடுச்சு. ஒரு 2-3 நிமிஷத்துக்கு அப்புறம் இதில் வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம்னா நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். மசாலா பேஸ்ட்டு எல்லாத்தையும் ஆட் பண்ண பிறகு மசாலாவோட பச்சை வாசம் போகிற அளவு ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அடுத்து இதில் குழம்புக்கு தேவையான தண்ணியை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து மிக்ஸியை அலசி தண்ணியை ஆட் பண்ணியிருக்கேன்.
அடுத்து லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒன்ஸ் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் மூடி போட்டு நல்லா கொதி விட்டு எடுத்தோன்னா நமக்கு வந்து இறால் மிளகு குழம்பு ரெடி ஆகிடும். 15 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய இறால் மிளகு குழம்பு வந்து சூப்பராக சுண்டி ரெடி ஆகிடுச்சு. இதோட பதம் பார்த்திங்கன்னா ரொம்பவும் தண்ணியாக இல்லாமல் ரொம்பவும் கட்டியாக இல்லாமல் நார்மலாக இருக்கணும். லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக இதுக்கு மேலே முக்கியமான இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து நம்ம நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்க போகிறோம். இந்த நல்லெண்ணெய் வந்து இந்த குழம்புல இருக்கிற காரத்தை குறைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த குழம்புக்கு டேஸ்ட்டு தரக்கூடியதும் இந்த நல்லெண்ணெய் தான். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் நல்லெண்ணெயை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய் ஆட் பண்ண பிறகு ஒன்ஸ் எல்லாத்தையும் நல்லா 2 நிமிஷம் மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக இதுக்கு மேலே வந்து மல்லி இலை தூவி நம்ம இறக்கிடலாம். அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா மணக்க மணக்க நம்மளுடைய சுவையான சளியெல்லாம் முழிக்கக்கூடிய ஹெல்த்தியான இறால் மிளகு குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பார்க்கவே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இந்த இறால் மிளகு குழம்புக்கு சூட்டபிள் காம்பினேஷனான சைடிஷ் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வத்தலன் அப்பளம் தாங்க. ஸோ நானும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக வத்தலன் அப்பளம் தான் வந்து பொரிச்சு எடுத்துக்க போகிறேன். இன்றைக்கி சமையல்லாம் முடித்த பிறகு உடனே கையோடு பார்த்திங்கன்னா க்ளீனிங் ஒர்க்கையும் ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனை க்ளீன் பண்ண தொடங்கிட்டேன். என்னோட கிச்சன் க்ளீனிங்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே தண்ணி ஊற்றி இந்த இடமே வந்து சதன்னு இருந்துச்சு. ஸோ இந்த இடம் எல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ணிடலான்ட்டு க்ளீன் பண்ண தொடங்கிட்டேன்.
இந்த ரெய்னி டேக்கு சூட்டபிளான ஒரு லஞ்ச் தான் இன்றைக்கி நான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இறால் மிளகு குழம்பு. இந்த இறால் மிளகு குழம்பு பார்த்திங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நாம் மிளகு நல்லெண்ணெய் எல்லாமே சேர்த்துறதுனால பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தி. அது மட்டும் இல்லாமல் சளியெலாம் இருந்துச்சுன்னா இந்த மிளகோட காரம் வந்து சளியை முறிச்சு எடுத்துடும். நீங்கள் நான்வெஜ் சாப்பிடாதவங்களா இருந்தால் இறால் போடாமல் வெறும் மிளகு குழம்பு மட்டும் வச்சு சாப்பிடலாம். டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அடுத்து இதுக்கு சூட்டபிள் காம்பினேஷனாக பார்த்தீங்கன்னா அப்பளமும் வத்தலும் தாங்க வறுத்துருக்கேன். இதுக்கு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்களுக்கு இந்த இறால் மிளகு குழம்பு ரெசிபி பிடிச்சிருந்துச்சின்னா நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் கமெண்ட்ஸை மறக்காமல் என்கிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. மழை பெய்யும் போது சுட சுட சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். அதுலேயும் பார்த்திங்கன்னா நான் இறால் போட்டு மிளகு குழம்பு சேர்த்து சாப்பிட போகிறேன். அதுக்கு சைடிஷாக பார்த்திங்கன்னா முட்டையும் அப்பளம் தாங்க வச்சுருக்கேன். முட்டை எதனால் செஞ்சேன்னா ஹசன் பேபி வந்து சாப்பிடுவார். ஸோ அதனால் வந்து முட்டை அவருக்காக செஞ்சேன். மழை பெஞ்சு ஓஞ்சதுக்கப்புறம் ஈவினிங் போல் நான் இதை ஷூட் பண்ணேன். ஈவினிங் போல் இந்த இடத்த பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. நம்ம ஊர் பார்த்திங்கன்னா எவ்வளோ மழை பெஞ்சாலும் அப்படியே இருக்கும். அந்தளவு தண்ணிலாம் தேங்கி நிற்காது. பட் இங்கே பார்த்திங்கன்னா 1 மணி நேரம் ஹெவியான மழைக்கே தண்ணி எல்லாம் வந்து நல்லா தேங்கி நிற்க ஆரம்பிச்சிருச்சு. சொல்ல போனோன்னா பார்த்திங்கன்னா ஒரு குட்டியான ஆறே உருவாயிடுச்சுன்னு தான் சொல்லணும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இறால் மிளகு குழம்பு ரெசிபியோடு சேர்த்து இந்த ரெய்னி டே எக்ஸ்பீரியன்ஸை உங்கள் கிட்டக்க வந்து இந்த விளாக் மூலிமா நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். உங்கள் எல்லாருக்குமே இந்த விளாக் ரொம்ப பிடிச்சிருக்கும். எங்களோட சேர்ந்து நீங்களும் நல்லா என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். அப்படி உங்களுக்கு இந்த விளாக் பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு பெரிய லைக் கொடுங்க. உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? நம்ம சேனலோட கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? அப்போ உடனே போய் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் இன்ஸ்டாகிராம் பேஜ்லேயும் ஃபாலோ பண்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இன்ஸ்டாவோட ஐடி இருக்குது. போய் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் அதுலேயும் என்னை வந்து ஃபாலோ பண்ணலாம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் உங்களை நான் மீட் பண்ணுற வரையும் தேங்க்யூ, பாய் பாய், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.